வறட்டு இருமலை குணப்படுத்துவதற்கு மஞ்சளை எவ்வாறெல்லாம் பயன்படுத்தலாம் என பார்ப்போம். இன்று நாம் வறட்டு இருமலை குணப்படுத்த மஞ்சளை மட்டும் பயன்படுத்தி செய்யக்கூடிய சில வகையான வீட்டு வைத்தியங்களை தான் பார்க்க போகிறோம். வறட்டு இருமல் என்பது சிறிய குழந்தைகள், பெரியவர்கள் அனைவருக்கும் ஏற்படும் ஒரு சாதாரண பிரச்சனையாகும். இந்த பிரச்சனையை குணப்படுத்த பல வகையான இயற்கை வைத்தியங்கள் இருக்கிறது. இருந்தாலும் இன்று நாம் மஞ்சளை மட்டும் பயன்படுத்தி எவ்வாறு வறட்டு இருமலை வீட்டிலேயே குணப்படுத்தலாம் எனத்தான் பார்க்க போகிறோம். வறட்டு இருமல் சளிக்கு தேவையான பொருட்களை முதலாவது பார்ப்போம். மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் எடுத்துக்கொள்ளுங்கள். வெந்நீர் 1 கிளாஸ் எடுத்துக்கொள்ளுங்கள். 1 கிளாஸ் வெந்நீரில் அரை ஸ்பூன் மஞ்சள் சேர்த்து நன்றாக கலந்து விடுங்கள். பிறகு ஒரு அளவான மிதமான சூடு வந்தவுடன் இதனை நீங்கள் அருந்துங்கள். இவ்வாறு ஒரு நாளைக்கு இந்த நீரை 2 முறை தயார் செய்து அருந்தினீர்கள் என்றால் உங்கள் வறட்டு இருமல் குறைவதை நீங்களே காண்பீர்கள். அப்படி இல்லையென்றால் நீங்கள் இந்த முறையையும் முயற்சி செய்து பாருங்கள். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அதிமதுரப் பொடி, அரை ஸ்பூன் தேன் ஆகிய 3 பொருட்களையும் ஒன்றாக கலந்து கொள்ளுங்கள். இரவு உறங்குவதற்கு அரை மணி நேரத்துக்கு முன் இதனை நீங்கள் சாப்பிட வேண்டும். இந்த முறையை தொடர்ந்து 2 நாட்கள் சாப்பிட்டு வந்தால் போதும். நுரையீரலில் கட்டிக்கொண்டிருக்கும் சளி முழுமையாக வெளியே வந்துவிடும். வறட்டு இருமல் குணமாக இன்னும் ஒரு மிக எளிமையான வீட்டு வைத்தியத்தை பற்றி பார்ப்போம். அதாவது அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் எலுமிச்சை சாறு மற்றும் 1 ஸ்பூன் தேன் ஆகிய 3ஐயும் ஒன்றாக எடுத்து கலந்து கொள்ளுங்கள். இந்த கலவையை உங்களுக்கு எப்போதெல்லாம் வறட்டு இருமல் பிரச்சனை வருகிறதோ அப்போதெல்லாம் செய்து சாப்பிடுங்கள். உடனே பிரச்சனை குணமாகும் மற்றும் சளியும் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்துவிடும். இரவு உறங்குவதற்கு முன் 1 கிளாஸ் சூடான பாலில் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் மற்றும் தேவையான அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்து நன்றாக கலந்து கொள்ளுங்கள். இதனை அருந்து வருவதன் மூலம் வறட்டு இருமல் உடனடியாக சரியாகும். அதேபோல் எப்பொழுதெல்லாம் வறட்டு இருமல் பிரச்சனை வருகிறதோ அப்பொழுதெல்லாம் மேலே சொன்ன முறைகளை நீங்கள் முயற்சி செய்து பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு நல்ல நிவாரணம் கிடைக்கும். அவ்வாறு உங்களுக்கு வறட்டு இருமல் குணமடையவில்லை என்றால் நீங்கள் மருத்துவரை நாடி அதற்கான வைத்தியத்தை பெற்றுக்கொள்வது நல்லது. எனினும் மஞ்சளில் இயற்கையாகவே நோய் எதிர்ப்பு சக்தி பண்புகள் நிறையவே உள்ளது. அதனால் நீங்கள் மஞ்சளை கொண்டு இந்த விடயங்களை முயற்சி செய்து பார்த்தீர்களானால் உங்களுக்கு சிறந்த ஒரு பலன் கிடைக்கும். எனவே இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்து ஷேர் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் எங்கள் சேனலை பற்றி பரிந்துரை செய்யுங்கள். நன்றி.